ஹலோ கைஸ், வெல்கம் டு விகே டோஸ் vlog. எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் நானும் என் மாமானா போர் அடிக்குது, எங்கடா போகலாம் அப்படின்னு யோசிக்கும்போது திடீர்னு ஒரு மைண்டில் இஃப்ரான் ப்ரோ சொன்ன சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போகலாமாம்மா அப்படின்னு சொன்னேன். அது எங்கடா இருக்குன்னு பார்த்தா நம்ம கொடைக்கானல் இருக்குது. சரி வண்டி விடு ரைடு அப்படின்ற மாதிரி ஒரு லாங் ட்ரைவ் போனோம். அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்றதோ பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். படகு குளமா எப்படி பச்சை பத்தியா ராஜா கைஸ், இப்போ நாங்கள் ரூமை போட்டாச்சு. ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி கிராண்ட் இன். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நியர் எல்லாமே லேக் நியர் தான் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இந்த பில்டிங் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்க ரூம் பார்த்தீங்கன்னா 1500 சொன்னாங்க. 1500 பேசணும். டூரிஸ்ட் ஸ்டே பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலி வந்து ப்ரீமியம் ரூமாக இருக்குது. பட் அதுக்கு இதுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. லைட்டாக கொஞ்சம் வித்தியாசம். பட் இங்கே வந்து நல்லா நீட்டாக நல்லா இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலி நல்லா நல்லா இருக்குது. பார்க்கிங் பேசணும், கார் பார்க்கிங் அப்படியே உள்ள போனோம். ரிசப்ஷன் ரிசப்ஷன் சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்கோம். ரூம் நல்லா நீட்டாக இருக்குது. புது ஹோட்டல்ஸ் தான். ஸோ நைஸ். இப்போ நாங்கள் போட்டிருக்க ரூம் பார்த்தீங்கன்னா 300 போட்டாங்களா? 1 இதான் ரூம் என்ட்ரன்ஸ். நாங்கள் இப்போ எடுத்தது வந்து டீலக்ஸ் ரூமு. $1,500 இது ஒர்த்து. ஓகே கைஸ், மார்னிங் சந்திப்போம்.
டிபேட் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பார்ப்போம். மார்னிங் இருக்குங்களா பிரேக்ஃபாஸ்ட்? பிரேக்ஃபாஸ்ட் 12 கைஸ் இந்த 8:30 க்ளோஸா, 9:30 கிடையாதான். 8:30 க்ளோஸு. நாளைக்கு வந்து சந்திப்போம். ஓனர் ஹாய் சார். கைஸ் இப்போ சிக்கன் நூடுல்ஸ் சூப் சாப்பிட்ருக்காரு. மாமாவோட இது கேட்போம். மாமா எப்படி இருக்கு? ஒன் செகண்ட் டேஸ்ட் பண்ணுறேன். ஓகே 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 டேஸ்ட் பண்ணுங்க. பாருங்க, டேஸ்ட் பண்ணுறேன். சிக்கன் அது. சிக்கன் ஓகே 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 எப்படி சைனா ஜப்பான்கே போகிற மாதிரி இருக்கா? சப்பான் ஆக்சுவலி வந்து நான் வந்து சைனாவுக்கு போயிருக்கேன். ஓகே. இது வந்து நான் சாப்பிட்டு டைம் வந்து சாப்பிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஃபீல் வந்து அனுப்பிடுற மாதிரி. ஓ, இப்போ நீங்கள் ஜப்பானில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. அந்த ஃபீல் இருக்கு. செம. அட்மைஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேற மாதிரி இருக்கு. இந்த டேஸ்டிங் அதே அந்த கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அதே டேஸ்ட் வந்து பண்ணுறாங்க. சூப்பர். அடுத்த ஆர்டர்லாம் பார்ப்போம் கைஸ். அப்படின்ட்டு கைஸ் இது கேட் மோமோஸ் வந்துடுச்சு. இது வந்து பீஃப் மோமோஸு. இதுக்கேற்ற சைடிஷ் வந்து ஒரு கார சட்னின்னு சொன்னாங்க. எல்லாமே கார்லிக் தான். அந்த சோயா பன்னீர் சார். நல்லா இருக்கு. ஓகே நீங்க சாப்பிடுங்க. ஓகே. இந்த 3 இது மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடணும். டிப்பிங் வந்து டச்சாவாது. ஓகே. மாமா வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றாரு. கார்லிக் வச்சு. ஓகே. மாமாவில் சூடு தாங்க முடியும்னு நினைக்கிறேன். இவர் தான் ஓனர். அமேசிங். வேற லெவலா? நல்லா இருக்கா? சூப்பரா? டேஸ்ட் வைஸ் சான்ஸே இல்லை. ஓகே. இது எல்லாரும் யூடியூப்ல போடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. ஆஹா, நல்லா இருக்கு. அதே வந்து நல்லா சைனாவுக்கு போனதுனால அவங்க வந்து அந்த ரெசிபி வந்து சாப்பிடுது. ஓகே ஓகேங்களா? ஓகே. பாருங்க, என்னடா ஒர்க்கு போகிறானே வந்து இது பண்ணாதீங்க. ஓகே. செக் பண்ணி பார்த்துட்டு தேங்க்யூ இஃபான் ப்ரோ. நீங்கள் சொன்ன ரெஸ்டாரண்ட்டு செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. என் மாமா வந்து ஆக்சுவலி அவர் ஒரு குக்கர் தான். அவர் ஆக்சுவலி நல்ல ஒரு குக்கிங் பண்ணுற பர்சன் தான். அவரே ஒரு ரேட்டிங் கொடுத்துருக்காரு. தேங்க்யூ இஃபான் ப்ரோ. வேற லெவலா மாம்சு? சூப்பர்ல. ஓகே. இப்போ மாமா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சார்ஜ் போட்டிருக்காரு. அது என்ன டேஸ்ட்னு சர்ச் பண்ணுறாரு. என்ன ஃப்ளேவர் மாம்? சிக்கன் ரைஸ்க்கு வந்து ஓகே. சார்ஜ் யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம். ஆக்சுவலாக அது கிடையாது. ஆ சரிங்களா? ஆ அதோட கிராண்டாக டிஃப்ரெண்ட்டாக ஒரிஜினாலிட்டியா? ஒரிஜினல் நம்ம ஒரிஜினாலிட்டி. ஓகே. ஒரிஜினாலிட்டி கொடுக்குறது ஆ வேற லெவலு. தரமாக இருக்குது. வேற மாதிரி சூப்பர். அப்போது நம்பி வரலாம். ஓகே. டெஃபினெட்லியாக வரலாம். இப்போ நம்ம ஜப்பானில் இருக்கு தான் நினச்சி சாப்பிடலாம். ஆமாம். ஓகே. ஜப்பான் போவாதவங்க ஆ இங்கே வரலாம்.
ஓகே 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 மிக்சட் சிக்கன் ரைஸ். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சட் ஃப்ரைட் ரைஸ். இதோட இது டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு இப்போ மாமா சொல்லுவார். சாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான், இது 3 தான். சாரி, இது ஒரு 4, இது ஒரு கார்லிக்கோட சேர்த்து. garlic போடுறேன். இது பேர் என்ன ப்ரோ? ஓகே, பீஃபா கேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி பீஃப். எல்லாமே நம்ம இஃபான் ப்ரோ சொன்னது தான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு சொல்லுவோம். இது வந்து ஸ்வீட் சாஸு, இது வந்து கொஞ்சம் கார்லிக்காக இருக்குன்னு சாஸ். இது சோயா. ஓகே, ஆரம்பிக்கலாம். தேங்க்யூ. எல்லாமே டிப் பண்ணிட்டீங்க பிறகு. டேஸ்ட் பார்க்கணும் இல்லையா? ஓகே ஓகே. சில பேர் பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே அமேசிங் சொல்லுவாங்க கைஸ். பட் இவர் வந்து ஒன்ஸ் இல்லை 2 டைம்ஸ் அதை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு தான் சொல்லுவார். என்னடா இது எல்லாமே வந்து நல்லா சொல்றாங்க நினைக்கிறேன். ஓகே, பொருள் வந்து நல்லா இருக்குன்னா நல்லா சொல்லி ஆகணும். ஏன் ஓகே, வாய்ப்பு இல்லை. இப்போ இது நல்லா இருக்குன்றீங்களா நல்லா இல்லைன்றீங்களா? நீங்கள் கொடுக்குற பில்டப் பார்த்தா அப்படி தான் இருக்குது. சொல்ல என்ன சொல்ல வரேன்னா, ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் சூப் வந்து ஆர்டர் பண்ணோம். ஓகே, சாப்பிட்டோம். ஓகே, தரமா இருந்தது. 90%. சரிங்களா? நெக்ஸ்ட் மோமோ ஆர்டர் பண்ணோம். அதுவும் பீஃப் ஆர்டர் பண்ணி ஓகே சாப்பிட்டோம். செம. ஓகே. என்ன அது திருப்பூர் சொல்ல வரேன். அதுவும் நல்லா இருக்குன்றான். சாப்பிட்டதும் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறேன். பட் இல்லை, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. வா வா. ஏன்னா சாப்பிட்டு அனுபவத்தை சொல்றேன். இது எல்லாமே வந்து நான் வந்து சைனால சாப்பிட்டது தான். அந்த ஈக்குவலிங் இருக்கு, அது அப்படியே இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே. சைனா அட்மைஸ் வேற மாதிரி இருக்கும், இந்த அட்மைஸ் வேற மாதிரி இருக்கு. ஓகே, ஒரு தலைவர் இருக்காரு. ஓகே, ஓனர் இங்க இருக்காரு. நம்ம ஓனர் இங்க இருக்காரு. ஹாய் சொல்லுங்க. ஓகேங்களா? அதனால நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ மாமா. அப்புறம் இது சொல்லுங்க, கிறிஸ்பி பீஃப். அதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. இன்னும் வந்து நான் யூஸ் பண்ணல. ஓகே, அதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. கிறிஸ்பி பீஃப் பார்த்தீங்கன்னா சட்னி ஃபுல்லாகவே வந்து ஒரே சட்னி தான். எல்லாத்தையுமே ஒன்று தான். நல்லா பார்த்துங்க. நம்ம சென்னையில் வந்து பீஃப் சாப்பிட்ருக்கோம். ஆமாம், சிக்கன் பீஃப் சாப்பிட்ருக்கோம், ரைஸ் சாப்பிட்ருக்கோம், பீஃப் ரைஸ் சாப்பிட்ருக்கோம். ஓகேங்களா? இது ஏன்னா சொல்ல வரேன்னா, மாவு இல்லை, ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி இருக்கு. மெயின் பார்த்தீங்கன்னா கால்கிற மாவு இல்லை. ஓகே, பீஃப் சைஸ் இதுதான். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சென்னை பற்றி பார்த்தீங்கன்னா மாவு வந்து தான் சைஸ் இருக்கும். ஓகே, இதுக்குள்ளே தான் வந்து பீஃப் இருக்கும். ஓகே, இதுதான் வந்து சென்னைக்கும் சைனீஸ் ஹோட்டலுக்கும் வந்து டிஃப்ரெண்ட். ஓகே, கொடைக்கானல் ராயல் கொடைக்கானல் சைனீஸ். ஓகே, சைனீஸ் ஹோட்டல். இது வந்து சாப்பிட்டு பாருங்க. இதில் வந்து இன்னொன்று நோட் பண்ணீங்க, இங்கே மைனஸ் கிடையாது. ஓகேங்களா? நம்ம சென்னையில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மைனஸை போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது எவ்வளோ கெடுதல் உங்களுக்கு தெரியும். அதனால வந்து இங்கே மைனஸ் முட்டை கிடையவே கிடையாது. நீ கேட்டாலும் இங்கே கிடைக்காது. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து கார்லிக் ஓன் ப்ரிப்பரேஷன் தான். ஓன் ப்ரிப்பரேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே.
அது சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா போடல, லெமன் போடல. ஓகே ஓகேங்களா, வெறும் பீஃப் பண்ணா சாப்பிடுங்க. ஓகே. நான் இவ்வளோ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம். எல்லாத்துக்கும் வந்து 95% ஓகே. அதான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன். ஓகே. 100% ஆ, இதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. செம்ம டேஸ்ட். ஓகே ஓகே. சான்ஸே இல்லை. செம செம செம. ஓகேங்களா, ஓகே. அது என்ன ஒரு ஃபீல் இல்லைன்னா அந்த இங்க வந்து ஸ்மோக் கொடுத்துருக்காங்க, ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஓகே. நமக்கு வந்து குச்சி கொடுக்கல. ஆஹா. குச்சி இருந்ததுன்னா அந்த சைனாலேயே சாப்பிட்டா வந்து இல்லை, ஆக்சுவலி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம வேற எதனா ஆர்டர் பண்ணால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. அடுத்தது ஆர்டர் பண்ணி கேட்டுட்டு ஓகே ஓகே ஓகேங்களா, நம்ம வெயிட் பண்ணுவோம். எஸ், ஒன்ஸ் அகேன் நான் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த ஸ்டிக் கொடுத்து சொல்லிட்டு உள்ள வந்து சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். சாரி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் அந்த கேமரா கட் பண்ணிட்டு நான் கேட்ட ஒரே கேள்வி கேட்டேன்னா, என்னாச்சு வந்து சைனீஸ் சாப்பிட அந்த அட்வைஸ் எனக்கு இருந்தது, அந்த ஸ்டிக் எனக்கு கொடுக்காம முட்டிங்க அப்படின்னு சொன்னதுனால சாரிஜி கோச்சிக்காதீங்க சொல்லி அந்த செகண்ட் வந்து கொடுத்தாங்க. வா, இங்க பாருங்க. சாரி, நம்ம சாப்பிட்டு அங்க ஒன் டைம் சாப்பிட்டு பழக்கம், அதனால இப்போ சைனாவே போயிட்டீங்க. போயிடும். பாருங்க. சாரி, நம்ம வந்து என்ன சொல்றது, பதட்டம் பதட்டம். அப்படியே சாப்பிட்டு பழகிட்டோமா. வந்து ஒன் டைம் தான் சாப்பிடுங்க சைனால. ஓகே. எப்படின்னு வரல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். ஓகேங்களா? யா யா, ஓகே ஓகே. சாரி. இப்போ எடுங்க பார்க்கலாம், கேட்ச் பண்ணுங்க. கைஸ், யாருமே எதுவுமே கற்றுக்கிட்டு வரல, அனுபவம் தான் அவங்கள வந்து ஒரு லெவல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ என் மாமா ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா எப்பயோ போன சைனாக்கு அவர் இப்போ ட்ரை பண்ணார், ஆனால் பிடிச்சிட்டாரு, சாப்பிடுவார். ஓகேங்களா? அமேசிங். இப்போ எங்கள் மாமா வந்து சைனாவே போயிட்டாரு. கரெக்ட் தானே மாமா? யா யா, சைனா பாஷையாக அவருக்கு வந்துச்சு. ஆவாசஞ்சி. கைஸ், ஃபைனலி வந்துட்டோம். இப்போ லெமன் டீ. ஆக்சுவலி எங்கள் வெயிட் ஃபுல்லாக இருந்தால் 1/2 தான் சொல்லியிருக்கோம். இது எப்படி இருக்காது இப்போ இதுவும் மாமா சாப்பிட்டு சொல்லுவார். மாமா, இதோட ரிசல்ட் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர். ஓகே. நோ எனி, ஒன்லி பியூர் வாட் வாட்டர் டீ கப். ஓகே ஓகே. இங்கே வந்து டேஸ்ட் பண்ணல, டேஸ்ட் பண்ணிட்டு சிப் பண்ணிட்டு ஓகே. ஆவி பறகுது. அப்படி கூலிங்காக இருக்கும். கூலிங்கில் ஆவி பறகுது. கூலிங் ஆவியா ஹாட் ஆவியா எனக்கு தெரியல. செக் பாருங்க, செக் பண்ணிட்டு சொல்லுங்க. அரங்கமா ஸ்மெல் எப்படி இருக்கு? நான் சொன்னல ஓப்பனிங்ல சென்னை பார்த்தீங்கன்னா ஒன்று ஹாட் வாட்டர், ஓகே. ஒன்று டீ கேப் மட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே. அது வந்து கேட்டிங்கன்னா க்ரீன் டீ இது பார்த்தீங்கன்னா ஹனி, ஜிஞ்சர், ஹாட் வாட்டர், ஓகே. டீ கேப் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டதுக்கு டைஜஷன் ஓகே ஓகே. தரமாக அமேசிங்காக இருக்கு. ஓகே. சாரி, தெரியல, கோச்சிக்காதீங்க. பரவாயில்ல, எதுவுமே யாரும் கற்றுக்கிட்டு வரல, அதனால் சான்ஸ் இல்லை. ஓகே. சிப் பண்ணிட்டீங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு காஃபி குடிப்பாங்க, டீ குடிப்பாங்க இல்லையா? அது வந்து கெடுதல் உடம்பு கொடுக்கும். இது வந்து ஹாட் வாட்டரில் வந்து வெறும் டீ கேப் மட்டும் போட்டு குடிச்சிங்கன்னா ஓகே. இது வந்து எனர்ஜியும் நல்லா இருக்கும். அது வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து ப்ராப்ளம் வராது. ஓகே. சைனீஸ் ப்ராப்ளம் சொல்ல முடியுங்களா? ஓகே. அதுவும் ஓகே. அமேசிங்காக ஓகேங்களா? குடிச்சு பாருங்க, குடிச்சிட்டு சொல்லுங்க. குடிச்சிட்டு நல்லா இருக்கா? பண்ணுறேன். சிப் பண்ணிட்டீங்களா? பண்ணுறேன். ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். சான்ஸ். ஓகே ஓகே. Hi guys.
ஒன்லி 750 பில். ஒயிட் ஃபுல் பில் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. செம்ம வேறு கொடைக்கானல் ஆக்சுவலி இது குக்கிங்லாம் வந்து யார் பண்ணணுமா? இது குக்கிங்லாம் யார் பண்ணணும்? சாரி பார்த்தீங்கன்னா சைனீஸ் நான் குக்கிங் நாள் பார்த்தீங்கன்னா ஓகே தமிழ்நாடு தான் அப்படியே இந்திய காலை அப்படியே அடுப்பு இப்போ உங்கள் மகன் காட்டுங்க, ஹாய் சொல்லுங்கள். இவரை வந்து பாருங்கள், அருமையாக சர்வீஸ் பண்ணுவார். அதேமாரி இதுதான் வந்து அதோட ஹாய் ப்ரோ, ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரோ நீங்கள் ஓகே, இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ. எல்லாமே இந்தியன்ஸ் தான், பேர் மட்டும்தான் சைனீஸ், நம்ம குக்கிங் எல்லாமே இந்தியன் ஸ்டைல். நல்லாயிருக்கு. இவர் வந்து பாருங்கள், இந்த பர்சன் தான் இருப்பார், எல்லாமே ஹெட்டு. இதெல்லாம் வந்து ஆக்சுவலி நீங்கள் எனக்கு கிடைச்சி பெரிய விஷயம், ஏன்னா அந்தளவுக்கு சீக்கிரமாக கிடையாது. அதேமாதிரி ஈவினிங் 7 o'clock வந்துடுங்க. லாஸ்ட் டைம் 8:30 8:30 வந்து சான்ஸ் கிடையாது. 7 o'clock வந்தீங்கன்னா முடிச்சிடும். 8 o'clock வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸ்டார்டிங் டைம் சொல்லுங்கள் ப்ரோ. 12 to 4 ஓகே, 4 to 5:30 to 8:30 ஓகே ஓகே, தேங்க்யூ. ஓகே கைஸ், நாம் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இப்போ பார்த்தா பெரிய மனசே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு கிளைமேட், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சென்னை போனோன்னு வைங்களேன், இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு ஹாட் வெயில். நம்ம ஃப்ரெண்டோட காரு, இதில் தான் நம்ம அப்படியே ஒரு டூர் போனோம், இங்கே சுற்றி பார்த்தோம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.